சென்னையில் பெய்த வரலாறு காணாத மழை வெள்ளம் 2015க்கும் 2023க்கும் ஒப்பிட்டு பேசும் சங்கிகளுக்கு களத்தில் நின்றது யார்? ஸ்டிக்கர் ஒட்டியது யார்? இதோ ஆதாரத்துடன் வாங்க இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். சென்னையில் மிக்ஜாம் புயலின் காரணமாக வரலாறு காணாத மழை தொடர்ந்து 2 நாட்களாக பெய்த காரணத்தினால் சென்னையில் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இந்த வெள்ள நீர் சூழ்ந்துள்ள சென்னையை மீட்கும் பணியில் களத்தில் நின்று சென்னை மக்களை மழைநீர் வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பாக அவர்களுக்கு உணவு, உடை, தங்குவதற்கான இடம் என அனைத்தையும் ஏற்பாடு செய்து தேங்கியுள்ள மழைநீரை படிப்படியாக குறைத்து சென்னையை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தார்கள். குறிப்பாக இதனை விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகள் களத்திற்கே வரவில்லை. ஆனால் களத்தில் நின்றது திமுக மட்டும்தான். 2015ஆம் ஆண்டு பெய்த கனமழையின் காரணமாக சென்னையில் வெள்ள நீர் சூழ்ந்து பாதிப்புக்குள்ளானது. 2023ஆம் ஆண்டு பெய்த வரலாறு காணாத மழையின் காரணமாக சென்னையில் மழைநீர் தேங்கியது. அதனை அகற்றுவதற்கான பணியில் திமுக அரசு மிக சிறப்பாக கையாண்டது என்றுதான் குறிப்பிட வேண்டும். அந்த அளவிற்கு சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களை இயல்பு நிலைக்கு விரைவாக திருப்பியது திமுக அரசு. குறிப்பாக 2015ஆம் ஆண்டும் 2023ஆம் ஆண்டையும் ஒப்பிட்டு சிலர் விமர்சனம் செய்து வருகின்றார்கள். அந்த சங்கிகளுக்கான பதிவுதான் இது. 2015ஆம் ஆண்டு என்ன நடந்தது என்பதையே அறியாமல் 2023ஆம் ஆண்டையும் அதனையும் ஒப்பிட்டு சிலர் உளறி வருகிறார்கள். 2015ஆம் ஆண்டு வெள்ளத்தின் போது சென்னையில் பெய்த மழையின் அளவு என்ன தெரியுமா? 33 சென்டிமீட்டர். ஆனால் 2023ஆம் ஆண்டு 2 நாட்களில் மட்டும் 47 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இதனை அவர்கள் முதலில் உணர வேண்டும். குறிப்பாக 2015இல் மக்களுக்கு முன்னறிவிப்புகள் ஏதும் வழங்கப்படவில்லை. மக்கள் உறங்கிக் கொண்டிருந்த இரவு நேரத்தில் செம்பரம்பாக்கம் ஏரி திறந்துவிடப்பட்டது. மழைநீர் கால்வாய்கள் சரி செய்யப்படாத காரணத்தினால் வெள்ளம் வீடுகளுக்குள் புகுந்தது. 10 நாட்கள் வரை நீர் வடியவில்லை. தொலைத்தொடர்பு முழுமையாக துண்டிக்கப்பட்டது. சென்னை முழுவதுமே ஸ்தம்பித்தது. நாம் அனைவரும் கண்கூடாக அதனை பார்த்திருந்தோம். பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுடைய தட்டுப்பாடு என்பது கடுமையாக நிலவியது. பல இடங்களில் 10 நாட்களுக்கு பிறகே மின் இணைப்பு வழங்கப்பட்டது. 289 பேர் உயிரிழந்துள்ளார்கள். 23.25 லட்சம் வீடுகள் மூழ்கின. அப்போதைய அமைச்சர்களோ முதலமைச்சர் அம்மையர் ஜெயலலிதாவோ நேரடியாக களத்திற்கு வரவில்லை. விமானத்தின் மூலமாக ஆய்வு மேற்கொண்டார்கள். ஆனால் தற்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என 24 மணி நேரமும் நேரடியாக மக்களோடு மக்களாக களத்தில் நின்றார்கள். குறிப்பாக 2015ஆம் ஆண்டு சென்னையில் பெரும் வெள்ளம் ஏற்பட்ட சமயத்தில் சென்னையினுடைய மேயராக இருந்தவர் அதிமுகவை சேர்ந்த சைதை துரைசாமி. அப்போது அவர் செயல்படாமல் முடங்கி கிடந்தார். வெள்ள சேதத்தை பார்வையிட சென்ற சென்னை மேயர் சைதை துரைசாமியை டைம்ஸ் நவ் டிவி நிருபர் ஒருவர் பேட்டி எடுக்க முயன்றபோது சைதை துரைசாமி பயந்து அங்கிருந்து ஓட்டம் பிடித்து விட்டார். சார், மழை வெள்ள சேதத்தில் சென்னை மாநகராட்சி தோல்வியடைந்து விட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என அந்த நிருபர் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய போது மேயர் சைதை துரைசாமியோ கேமராவை விட்டு திரும்பி நின்று கொண்டார். ப்ளீஸ் சார், என் நிலைமையை புரிந்து கொள்ளுங்கள் என்று நிருபரை பார்த்து கெஞ்சி கேட்டுவிட்டு கடைசி ஓட்டமும் பிடித்தார். இப்போதைய மேயர் பிரியா முழுக்க களத்தில் நிற்கின்றார். இப்போதைய மேயர் ஒரு பெண் என்றும் பாராமல் இரவு நேரத்திலும் கூட மக்களோடு மக்களாக நின்று கொட்டும் மழையில் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார் சென்னை மேயர். இதையே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2015இல் ஏற்பட்ட நிகழ்வுகளும் 2023இல் ஏற்பட்ட இந்த நிகழ்வுகளையும் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணமாகவே பார்க்கப்படுகின்றது. அதோடு மட்டுமல்ல, 2015ஆம் ஆண்டு சென்னை வெள்ளத்தில் தன்னார்வலர்கள் அளித்த நிவாரணப் பொருட்களில் எல்லாம் அம்மையர் ஜெயலலிதா அவர்களுடைய படம் போட்ட ஸ்டிக்கர்களை ஒட்டி அரசே வழங்கியது போல தோற்றத்தை ஏற்படுத்தினார்கள் அதிமுகவினர். இந்த ஏமாற்றுக்காரர்கள் தான் இப்போதைய மழை வெள்ளத்தில் பொய்யான ஒரு பிரச்சாரங்களை, பொய்யான ஒரு விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். 2015இல் மீனம்பாக்கம் விமான நிலையம் 1 வாரத்திற்கு செயல்படாமல் இருந்தது. சென்னை நகரம் ஒட்டுமொத்தமாக 2 வாரங்கள் முடக்கப்பட்டது. தரை வழியாக சேதங்களை பார்வையிட அப்போதைய முதலமைச்சராக இருந்த அம்மையர் ஜெயலலிதா அவர்கள் வரவில்லை.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தபோது ஹெலிகாப்டரில் தான் அவற்றை அப்போதைய முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆய்வு செய்தார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் தொகுதிதான் சென்னையிலே அதிகம் பாதிப்புக்குள்ளான இடம். அங்குள்ள மக்கள் அரசு நிவாரண உதவிகளை 4 நாட்களுக்கு பிறகுதான் வாங்கினார்கள். 2015 பெரும் வெள்ளத்திற்கு பிறகு 5.5 ஆண்டுகளை ஆண்டது அதிமுக அரசுதான். அந்த படிப்பினையை வைத்து எதையும் செய்யவில்லை. ஆனால் 2023 ஆண்டான இப்போது அனைத்துக்கும் தயார் நிலையில் இருந்தது தமிழ்நாடு அரசு. 5 நாட்களுக்கு முன்பிருந்தே முன்னேற்பாடுகளை முடக்கிவிட்டு கொண்டிருந்தார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். மழைநீர் வடிகால் பணி திட்டமிட்டு அதில் 60 முதல் 80 விழுக்காடு பணிகள் முடிவடைந்து இருந்தன. 2.5 ஆண்டுகளில் 3031 கிலோமீட்டருக்கு மழைநீர் வடிகால்கள், 33 மைக்ரோ ஏரிகள், 16 இதர ஏரிகள் அமைக்கப்பட்டுள்ளன. புதிய மின்கம்பங்கள், டிரான்ஸ்பார்மர்கள், பில்லர் பாக்ஸ்கள் அமைக்கப்பட்டு தயார் நிலையில் மின்சாரம் வாரியம் இருந்தது. சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அலர்ட் தரப்பட்டது. குறிப்பாக மழை பாதிப்பு மாவட்டங்களுக்கு மழைக்கால பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டு களத்திற்கு அனுப்பப்பட்டனர். வரலாறு காணாத பெருமழை பெய்த போதும் சூழல் முழுமையாக கட்டுப்பாட்டில் இருந்தது. புயலால் கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருந்ததால் மழைநீர் கடலுக்குள் சென்று கலக்க முடியாத சூழலால் தேங்கியது. மழை நின்ற 1-2 மணி நேரத்தில் பல இடங்களில் நீர் வடிய தொடங்கியுள்ளது. மலையில் சாய்ந்த மரங்கள் ஒரு நாள் இரவிலே முழுமையாக அகற்றப்பட்டுள்ளன. படிப்படியாக மின்சாரம் வழங்கப்பட்டு வந்தது. 2வது நாளில் முழுமையாக அனைத்து பகுதிகளுக்கும் மின்சாரம் தரப்பட்டு விட்டது. மொத்த அமைச்சரவையும் களத்தில் நின்றார்கள். அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் களத்துக்கு வந்துவிட்டன. 5000 தூய்மை பணியாளர்கள் வெளியூர்களில் இருந்து சென்னை வந்திருக்கிறார்கள். பல இடங்களில் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டு விட்டனர். பால் வளங்கள் ஒரே நாளில் சரி செய்யப்பட்டது. வெளி மாநகரங்களில் இருந்து பால் பாக்கெட்டுகள் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டன. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தினமும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மக்களை நேரடியாக களத்தில் சந்தித்து உதவிகளை செய்து வருகிறார்கள். அமைச்சர்கள் மக்களோடு மக்களாக களத்தில் இருக்கின்றார்கள். குறிப்பாக 24 மணி நேரமும் மீட்பு பணியில் ஈடுபட்டதோடு கொட்டும் மழையில் நின்றதோடு தொடர்ந்து மழை நின்ற பிறகும் மக்களுக்கு தேவையான நிவாரண உதவி பொருட்களை தொடர்ந்து 24 மணி நேரமும் வழங்கி வருகின்றார் திமுகவுடைய இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். குறிப்பாக அமைச்சர்கள் மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கிறார்கள். நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுகவுடைய நிர்வாகிகளும் களத்தில் நிற்கிறார்கள். இவை எதையும் 2015 பார்த்திருக்க முடியாது. உண்மைதான், உண்மையான தகவல். யாரும் அதுபோல் அப்போதைய அமைச்சர்களையோ அப்போதைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரையோ சட்டமன்ற உறுப்பினர்களையோ யாரும் களத்தில் பார்க்க முடியவில்லை. எத்தனையோ தன்னார்வலர்கள் வந்து உதவினார்கள். ஆனால் தற்போது 2023 என்ன நிலைமை? களத்தில் நின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், களத்தில் நின்றார் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் என களத்தில் நேரடியாக கொட்டும் மழையில் மக்களுடைய பாதுகாப்பை கருதி களத்தில் நின்றார்கள், களத்தில் பணியாற்றினார்கள். தேங்கியுள்ள மழைநீரை அகற்றுவதற்கான அத்தனை வழிகளையும் அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்குமான வித்தியாசம் இதுதான். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய அரசு பணியில் மிக சிறப்பாக தமிழ்நாடு அரசு கையாண்டது என்பதற்கு இந்த 2023 ஆண்டில் வரலாறு காணாத மழையின் பேரிடர் காலத்திலும் சென்னையை முழுமையாக தேங்கியுள்ள மழைநீரை படிப்படியாக அகற்றி பாதுகாப்பாக மக்களை தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்கி தற்போது மிக சிறப்பாக தமிழ்நாடு அரசு கையாண்டு வருகின்றது என்பதை 2015 ஆண்டிற்கும் 2023 ஆண்டிற்கும் ஒப்பிட்டு பேசும் சங்கிகளுக்கு தகுந்த உதாரணம் இதுதான். புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.